வணக்கம் எவ்ரிவான், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஃபர்ஸ்ட் லிட்டில் ஸ்டெப். இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பீச் vlog தான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா எர்ணாகுளம் கொச்சியில் இருக்குதா இந்த பீச்சை புத்தந்தோடு பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான ஒரு பீச்சு. ஸோ இதோட ரியல் பியூட்டியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஈவினிங் டைமில் ஒரு ஃபேமிலியோடு போய் விசிட் பண்ணுறதுக்கு ஒரு மஸ்ட் விசிட் பிளேஸ். ஸோ டெக்னிக்கலாக இது கொஞ்சம் தூரம் தான். ஒரு ஜங்ஷன்லேருந்து ரைட் சைடு எடுத்தால் ஃபோர்ட் கொச்சி, லெஃப்ட் சைட் போனோன்னா நமக்கு இந்த புத்தந்தோடு பீச். அவ்வளவு அழகான ஒரு பீச்சு, ஆனால் என்ன கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கும். அது மட்டும்தான். முதல்லே சொன்ன மாதிரி இதோட ரியல் பியூட்டியை நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் டைம் இஸ் த பெஸ்ட் டைம். ஸோ நானும் டோனியும் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான் இந்த பீச்சுக்கு போயிருந்தோம். ஸோ அப்படியே சன்செட் ஆகிறப்ப பார்த்திங்கன்னா இந்த ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல் கோல்டன் எஃபெக்ட்ஸில் வந்து எங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் கிடச்சிருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கேரளா வரீங்க அப்படின்னா இந்த ஒரு பிளேஸ் மஸ்ட் விசிட்டாக இருக்கட்டும். லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒரு அழகான ஒரு ஈவினிங்கை உங்கள் ஸ்பெஷல் ஒன்ஸோட ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்காக திரும்பவும் ஒரு ட்ரோன் ஷாட்டை. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட். பாய்.